காலையிலே சர்ச்சுக்கு தான் போயிருந்தோமா, ஆனா சர்ச்சுக்கு போவதுக்கு முன்னாடி இன்னைக்கு வந்து பூரி பண்ணிர்லான்னு சொல்லிட்டு அதுக்கு மாவு பெசஞ்சு வச்சுட்டேன். பூரி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு வந்து பூரி பண்றனால என்னன்னு தெரியல, நல்ல மழை. இந்த கிளைமேட்டுக்கு வந்து சுட சுட பூரி சாப்பிட நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் வந்து நமக்கு யாராவது சுட்டு தந்தா அப்படி சுட சுட சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி யாரு பண்ணான்னு சொல்லிட்டு, நம்ம தான் நமக்கு பண்ணி சாப்பிடணும்னு சொல்லிட்டு நானும் பூரி பண்ண ஆரம்பிச்சுட்டேன். பூரி வந்து ரொம்ப சின்னதா தான் பண்ணுவேன். அப்பதான் வீட்ல எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். ஆனா முட்டை வந்து இன்னைக்கு 2டே 2 தான் இருந்துச்சு. இனி வந்து வாங்கிட்டு வந்தா ரொம்ப லேட் ஆயிரும். அதனால 2 அவிய போட்டு, பட்டர் மசாலா கிரேவி மாரி பண்ணி, முட்டைய வந்து 4ஆ கீறி உள்ள போட்டுக்கிட்டேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. பூரியும் அப்படியே சூடா அந்த கிரேவியும் வச்சு சாப்பிட நல்லா இருந்துச்சு. ஆனா எல்லாரும் வந்து நான் பண்ண பண்ண ஒவ்வொருத்தங்களா சாப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா இந்த பூரி ஒண்ணும் பார்த்துருக்கீங்களா? பொரிக்கும்போது நல்லா புசு புசுன்னு நல்லா தான் இருக்கும். ஆனா அடுத்த 5 செகண்ட்ல வந்து சப்பிரும். ஆனா வந்து இது பொம்மலன்னு சொல்லிட்டு நான்லாம் அழுத நாள் உண்டு. ஒரு வழியா சாப்பிட்டுட்டு பெரிய மாமி கடைக்கு கூப்பிட்டுருந்தாங்களா, அவங்க கூட கடைக்கு போயிட்டு அப்படியே வந்து ஃப்ரைட் ரோலும், தாய் பீஸாவும் சாப்பிட்டுட்டு அங்கருந்து கிளம்பிட்டோங்க. பர்ச்சேசிங் சூப்பரா முடிஞ்சுச்சு.